ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காப்பர் பைப் பெண்டாக இருந்தால் அதை எப்படி ஸ்ட்ரைட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதோட பேர் பைப் ஸ்ட்ரைட்டர். இதை காப்பர் பைப்பு உள்ளே விட்டுறணும். விட்டுட்டு அந்த எந்த பக்கம் பெண்டாக இருக்கோ அந்த பக்கம் வரைக்கும் எடுத்துன்னு போயிட்டு இந்த பக்கம் பைப்பை நல்லா பிடிச்சிக்கணும். பைப்பை பிடிச்சிட்டு எங்கெல்லாம் பெண்டு இருக்கோ அந்த இடத்துல அந்த ஸ்ட்ரைட்டரை வச்சு நல்லா ரோல் பண்ணிக்கணும். இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஒரு 5-6 தடவை இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரைட் ஆகும். பாருங்கள் எப்படி இருக்குது. ஓகே கைஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. தேங்க்யூ வெரி மச்.